ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எர்த்குவாக்ன்ற சப்ளிமெண்ட்ரி ரீடர் தான் பார்க்க போகிறோம். இது 9th டெக்ஸ்ட் புக்கில் 3rd யூனிட் சப்ளிமெண்ட்ரி ரீடராக இருக்குது. இந்த எர்த்குவாக்கை எழுதுனது M.S.Mahadevan அவர்கள். ஃப்ரெண்ட்ஸ், 9th-லேருந்து 12th வரைக்கும் இருக்கிற இங்கிலீஷ் சப்ஜெக்டோட எல்லா லெசனோட லிங்க்ஸும் அவைலபிளாக இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு கிளாஸ்க்கும் ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். அதாவது இப்போ 9th ஒரு லிங்க்கு, 10th ஒரு லிங்க்கு, 11th 12th சொல்லிட்டு செப்பரேட் லிங்க்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கிளாஸோட இங்கிலீஷ் சப்ஜெக்ட் வேணுமோ அந்த லிங்க்கை போய் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பிடிஎஃப் டவுன்லோட் ஆகும். அந்த பிடிஎஃப்குள்ளே ஒவ்வொரு லெசனுக்கும் லிங்க் இருக்கும். ஸோ நீங்கள் ஈஸியாக அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி எந்த லெசன் வேணுமோ அதை அக்சஸ் பண்ணிக்கலாம். எர்த்குவாக் அப்படின்னா பூகம்பம், நிலநடுக்கம் அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரியான ஒரு எர்த்குவாக்னால் ஏற்பட்ட பாதிப்பை தான் ஆத்தர் இந்த லெசனில் எழுதியிருப்பார். இப்போது லெசனுக்குள்ளே போகலாம். யாரோ ஒரு பயணி வந்திருக்காரு, அவரை பார்த்து பேசுகிற மாதிரி தான் இது ஆரம்பிக்குது. வாங்க வாங்க, நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப சோர்வாகவும் அப்புறம் உங்களுக்கு குளிர்ற மாதிரியும் இருக்கே. இந்த ஏரியாவுக்கு நீங்கள் புதுசாக பத்ரிநாத்க்கு போகிற பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுறீங்களா? ஒருவேளை நீங்கள் ஒரு புனித பயணியா, இல்லை பூக்கள் நிறைஞ்ச அந்த பள்ளத்தாக்கை பார்க்க வந்திருக்கீங்களா? எப்படினாலும் சரி, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, வாங்க என் கூட வாங்க. என் டீ கடையில் வெயிட் பண்ணுங்கள். என் டீ கடை இதோ அந்த ரோடு வளையுதுல அங்கே தான் இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த கேனில் நான் பால் தான் கொண்டு போயிட்டுருக்கேன் டீ கடைக்காக. ஒரு 10 நிமிஷத்தில் நான் நெருப்பு மூட்டிடுவேன். நீங்கள் உங்களை சூடாக்கிட்டு இருக்கும்போதே நான் உங்களுக்காக இந்த கார்வால்லையே ரொம்ப சிறந்ததாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு கப் டீ போட்டு கொடுப்பேன். நீங்கள் மட்டும் அந்த டீயை குடிச்சிங்கன்னா உங்கள் முகத்தில் இருக்கிற களைப்பு, சோர்வு எல்லாம் நீங்கிடும். இங்கே பாருங்கள், வந்துட்டோம். என்னோடய ரோட்டோர டீ கடைக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இங்கே இருக்கிற இந்த மர பெஞ்சில் நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோங்க. அந்த பெஞ்சு பார்க்குறதுக்கு தான் கொஞ்சம் லேசாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் கண்டிப்பாக உங்கள் வெயிட்டை தாங்கும். என் பேராசை என்னை பிரிட்ஜுன்னு கூப்பிடுவாங்க. எனக்கு 17 வயசு ஆகுது. 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த டீ கடையை ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி நான் பானிபட்க்கு வெளியில் ஒரு ரோட்டோர கடையில் வேலை பார்த்தேன். அங்கே இருந்த அந்த வெப்பம், அந்த கூட்டம், அந்த மாசு, இது எல்லாமே அங்கே ரொம்ப அதிகமாக இருந்தது. நான் என் சம்பாத்தியத்தில் பெரும் பகுதியை சேமித்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா நான் இங்கே திரும்பி ஒரு சின்ன உதவியோடு இந்த கடையை ஆரம்பித்தேன். ஏதோ கடவுள் புண்ணியத்தில் இந்த கடையிலேருந்து எனக்கு வாழறதுக்கு போதுமான அளவு வருமானம் கிடைக்குது. உங்கள் டீ ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஸ்ட்ராங்காக, ஸ்வீட்டாக, ஏலக்காயெலாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை குடிங்க சார், நல்லா என்ஜாய் பண்ணி குடிங்க. நான் போய் என்னோடய வேலையெல்லாம் பார்க்குறேன். இதுதான் என்னோடய டெய்லி ரொட்டீன். என்னோடய தினசரி பழக்கமே இதுதான். சூரியன் மறையும் போது நான் என்னோடய கடையை மூடிட்டு இங்கேருந்து திரும்ப 3 மைல் தூரம் நடந்து அந்த மலை பக்கமாக இருக்கிற என் குடியிருப்பை நோக்கி போவேன். என் கிராமத்து பேரா? அது என் கிராமமாக இருந்தது. என் முன்னோர்களோட கிராமம் அது. இப்போது அது இல்லை, மூழ்த்தி போயிடுச்சு. என் கிராமத்துக்கு என்னதான் ஆச்சு? 4 வருஷத்துக்கு முன்னாடி அக்டோபர் மாதத்தில் ஒரு நாள் ராத்திரி பூகம்பம் வந்துடுச்சு. ஆமாம், சின்ன சின்ன நில அதிர்வுகள்லாம் இந்த பகுதியில் ரொம்பவே காமன். இந்த பனிலாம் பார்க்குறதுக்கு நிலையானதாக தெரியலாம். ஹிமாலயாஸ் மலையும் நல்லா திடமாக உறுதியாக இருக்கிற மாதிரி தெரியலாம். ஆனால் உண்மை என்னென்னா, அது உள்ளே பார்க்க போனால் அது எல்லாமே நிலையில்லாதது. அதாவது ஃபிக்ஸடாக இல்லாமல் மூவிங்லே இருக்கும். ஸோ அதனால தான் எர்த்குவாக் வருது அப்படின்னு மீன் பண்ணுறாங்க. நாங்கள் இங்கே வாழறவங்கெல்லாம் இந்த நில அதிர்வுக்கு பழக்கப்பட்டவங்க. ஆனால் அன்னைக்கு ராத்திரி நடந்தது நில அதிர்வை விட ரொம்ப பெருசானது. அது ஒரு பயங்கரமான நிலநடுக்கமாக இருந்தது. அந்த நிலநடுக்கத்தோட எஃபெக்ட், அதாவது அதோட அதிர்வுகள் டெல்லி, அதுக்கப்புறம் லக்னோ வரைக்கும் கூட உணர முடிஞ்சுது. அந்த நிலநடுக்கத்தோட மையத்தில் ஏற்பட்ட ஒரு பேரழிவை உங்களால் கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? அப்போ ஏற்பட்ட அந்த நிலநடுக்கத்தோட மையப்பகுதி ஒரு பள்ளத்தாக்காக இருந்தது. அந்த பள்ளத்தாக்கு இங்கேருந்து தூரம்லாம் கிடையாது, இங்கேருந்து ரொம்ப பக்கம்தான். அந்த பள்ளத்தாக்கில் பார்த்தா ஒரு 670 கிராமங்கள் இருந்தது. அந்த 670 கிராமத்தில் 602 கிராமம் முழுசாக அழிஞ்சிடுச்சு. அந்த நிலநடுக்கம் என்னமோ 5 நிமிஷத்துக்கு கம்மியாக தான் இருந்தது. அந்த நிலநடுக்கம் 5 நிமிஷத்துக்கு கம்மியான நேரமே நீடித்தாலும் பழமையான பல மலைகள் நொறுங்கிறதுக்கும், எங்கள் கிராமமே ஃபுல்லாக கட்டடத்தோட இடிஞ்ச குவியலாக ஆகிறதுக்கும், பலரோட மூச்சை நிறுத்துறதுக்கும் போதுமான நேரமாக இருந்தது. அன்னைக்கு நைட்டு நான் அங்கே இல்லாதது
ஒரு பெரிய அதிர்ஷ்டம், ஒரு நல்ல வாய்ப்பு, கடவுள் செயல் அப்படின்னு தான் சொல்லணும். அன்னைக்கு நைட்டு நான் பாரிக்கு பள்ளிக்கூட புத்தகங்கள் வாங்கறதுக்காக போயிருந்தேன். அன்னைக்கு நைட்டு என்னோட அங்கிள் வீட்டில் தான் நான் தங்கியிருந்தேன். எங்களாலேயும் அந்த நில அதிர்வு உணர முடிஞ்சுது. உடனே நாங்கள் வீட்டை விட்டு வெட்ட வெளிக்கு ஓடி வந்துட்டோம். அந்த நில அதிர்வு திரும்ப திரும்ப வந்தது. அதாவது திரும்ப திரும்ப அந்த நில அதிர்வு உணரப்பட்டுச்சு. அன்னைக்கு நைட் ஃபுல்லாக நாங்கள் வெளியில தான் இருந்தோம். ஸோ இந்த மாதிரி பாரியில் இருந்த மக்கள்லாம் ஃபுல்லாக வெளியிலேயே தங்கள் இரவு பொழுதை கழித்து அந்த இரவை கடந்து வந்தாங்க. ஸோ பாரியால் அந்த இரவை கடந்து வர முடிஞ்சுது. ஆனால் மோல்த்தியால் முடியலை. அதாவது அந்த மோல்த்தி கிராமம் முழுவதும் அழிவை சந்திச்சிடுச்சு. அந்த நிலநடுக்கத்தில் தாக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே உயிரோடு இருந்தவங்களுக்கு ஒரு பெரிய கெட்ட கனவு விடியற் காலையில் தான் தொடங்குச்சு. அப்போ தான் இவ்வளோ பெரிய அழிவை உண்டாக்குன அந்த நிலநடுக்கத்தை பற்றின நியூஸ் வந்தது. டசன் கணக்கில் நிலச்சரிவு ஏற்பட்டிருந்தது. ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கற்பாறைகள் அப்படியே தாறுமாறாக உருண்டோடி கடந்தது. நிலநடுக்கம் நடந்ததும் உதவி கிடைச்சி காப்பாற்றப்பட வேண்டிய அந்த பொன்னான நேரம் ரோட்டில் கிடக்கிற இந்த பாறைகளை உடைக்கிறதுக்கே சரியாக போயிடுச்சு. ஏன்னா ரோட் கிளியர் பண்ணால் தானே அந்த ஆர்மி ரெஸ்கியூ டீம்லாம் வர முடியும். இந்த ஆர்மி பீப்புள் வரத்துக்கு அந்த ரோடை கிளியர் பண்ணுறதுலேயே நிறைய நேரம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. இப்படியே மோல்த்திக்கு உதவி கிடைக்க 4 நாள் ஆயிடுச்சு. அந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் நான் தான் ஃபஸ்ட்டு மோல்த்தி கிராமத்துக்கு போய் சேர்ந்தேன். என் கூட எங்கள் அங்கிளும் வந்திருந்தார். நாங்கள் என்ன நடந்திருக்குமோ அப்படின்னு மோசமானதெல்லாம் நினச்சி ரொம்ப பயந்து போயிருந்தோம். ஆனால் அங்கே நாங்கள் பார்த்ததை கொஞ்சம் கூட நாங்கள் எதிர்பார்க்கல. ஒவ்வொரு வீடும், ஒவ்வொரு சுவரும், ஒவ்வொரு கூரையும் எல்லாமே இடிஞ்சு அப்படி தரமட்டமாக இருந்தது. அங்கே பார்த்தா ஃபுல்லாக கற்கள், இடிஞ்சு போன கட்டடத்தோட குவியல், தூசு, இது மட்டும்தான் மீதி இருந்தது. எங்கள் வீடு கல்லால் கட்டப்பட்ட 2 அடுக்கு மாடி கொண்ட வீடு. எங்கள் வீட்டுக்கு மேலே ஸ்லேட் ரூஃப் போட்டிருந்தோம். இந்த இமேஜில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதுதான் ஸ்லேட் ரூஃப். இந்த வீடு எங்கள் தாத்தாவுடைய அப்பா கட்டினது. எங்களோட குடும்பம் பார்த்திங்கன்னா நம்ம சின்ன குடும்பம்தான். எங்கள் அப்பா உடம்பு சரியில்லாமல் இருந்து ஒரு 14 மாதத்துக்கு முன்னாடி தான் இறந்து போனார். எங்கள் அம்மா தான் எங்களெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. நாங்கள் 3 பேர். நான் தான் பெரிய பையன். என்னோட தம்பி பேர் நிலு. அவனுக்கு அப்போது 10 வயசாக இருந்தது. என் தங்கச்சி பூலி 2 வயசு குழந்தை. எங்கள் பாட்டியும் எங்களோட தான் இருந்தாங்க. அங்கே வந்த சோல்ஜர்ஸ்லாம் அங்கே சிதறி கிடந்த அந்த குவியல்களை அப்புறப்படுத்தும் போது என் மாமா என்னை அங்கேருந்து அழைச்சிட்டு போயிட்டாரு. நான் அப்படியே ஒன்றும் புரியாமல் முழுசாக திகைச்சு போயிருந்தேன். அங்கே நடக்கிற எதையுமே உணர முடியாத அளவுக்கு அப்படியே உணர்ச்சி இல்லாமல் நான் இருந்தேன். சோல்ஜர்ஸ்லாம் அங்கே டெம்பரரியாக ஒரு கேம்ப் செட் பண்ணிட்டாங்க. யாரோ எனக்கு டீயும் பிஸ்கட்டும் கொடுத்தாங்க. நான் எவ்வளோ நேரமாக அங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை. திடீர்னு பார்த்தா சாயந்தரம் ஆயிடுச்சு. என்னோடய மாமா என் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தார். எங்கள் மாமா சொன்னார், அவங்கெல்லாம் கட்டட இடிபாடுகள்லேருந்து எடுத்த டெட் பாடிஸ் எல்லாம் ஆற்றங்கரைக்கு கொண்டு போயிருக்காங்க. வா, நீ சூரிய அஸ்தமனத்துக்குள்ளே அவங்களுக்கு இறுதி சடங்குகள்லாம் செய்யணும். நாளைக்கு நம்ம திரும்ப பாரிக்கு போகணும் அப்படின்னு சொன்னார். நான் பாரிக்கு போகிறதுக்காக கிளம்பும்போது தான் என்னோடய ஃபேமிலியை கடைசியாக பார்த்தேன். அவங்க கதவு கிட்ட நின்று எனக்கு டாட்டா காமிச்சாங்க. எங்கள் அம்மா, பாட்டி, நிலு, அப்புறம் பூலி. அப்படி தான் நான் அவங்கள எப்போதுமே என் ஞாபகத்தில் வச்சுருப்பேன். ஸ்மைல் பண்ணிக்கிட்டே என்னை பார்த்து டாட்டா காமிச்சாங்க. ஸோ நான் எப்போதும் அவங்கள அந்த மாதிரி தான் என் ஞாபகத்தில் வச்சுருப்பேன். இறந்த பிறகு அந்த வெள்ளை கலர் துணியை போட்டு சுற்றிருப்பாங்கல்ல, அதை நான் ஒருபோதும் ஞாபகம் வச்சுருக்க மாட்டேன். பூலி அவங்க இல்லையே அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு எங்கள் மாமா சொன்னார், அவங்க பூலியை கண்டுபிடிக்கலை. இந்த காட்டு மிருகங்கள், பிரிட்ஜ் நீ அந்த மாதிரி பார்க்காத, அவள் இறந்துட்டா அப்படின்னு சொன்னார் எங்கள் மாமா. ஆனால் நான் ஆனால் நம்ம அவளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கத்துனேன். பிரிட்ஜ் உன்னை கட்டுப்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லி மாமா வேண்டி கேட்டுக்கிட்டாரு. ஆனால் நான் எதையும் யோசிக்கிற நிலைமையில் இல்லை. எதையும் பகுத்து யோசித்து ஆராயறதுக்கு அப்பாற்பட்டவனா அந்த சமயத்தில் நான் இருந்தேன். நான் திருப்பி அந்த கிராமத்துக்கு ஓடினேன். எங்கே எங்கள் வீடு இருந்ததோ அந்த இடத்துக்கு போனேன். அங்கே இன்னும் நிறைய அந்த மிச்சம் மீதி சிதறி கிடந்த குப்பையோட குவியல் அதெல்லாம் இருந்தது.
அந்த கட்டட இடிபாடுகள்லேருந்து வந்த கற்களை, அங்கே மிச்சம் மீதி இருந்த குவியலை அப்படியே கலைச்சி கலைச்சி தேடினேன். ரொம்ப நேரம் நான் வந்து முட்டி போட்டுட்டு தேடினேன், அழுதேன், திரும்ப தேடினேன். அப்போது எனக்கு ஒரு குரல் கேட்டுச்சு, நீ இந்த மாதிரி தேடுறதுல எந்த யூஸும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நான் நிமிர்ந்து பார்த்தேன். என்கிட்ட பேசிகிட்டு இருந்தது ஆர்மி ஆஃபீஸர். அவர் தான் இந்த மீட்பு குழுவோட மேற்பார்வையாளர். அவர் என்ன சொன்னார்னா, இங்கே பாரு, இங்கே யாருமே உயிரோடு இல்லை, நீ யாரை தேடிட்டுருக்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு நான் கஷ்டப்பட்டு என்னோடய அழுகையை அடக்கிக்கிட்டே என் தங்கச்சியை தேடிட்டுருக்கேன் சார். எனக்கு வேண்டியதெல்லாம் என் தங்கச்சியோட இறுதி சடங்கை முறையாக செய்யணுன்றது தான். நான் நிறுத்திட்டேன். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, எனக்கு உணர்வு வந்துச்சு, நான் வந்து ஏதோ உளறிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆர்மி ஆஃபீஸரை பார்க்கும்போது அவர் ரொம்ப டயர்டாக இருந்தார். அவரோட எனர்ஜி எல்லாமே எக்ஸாஸ்ட் ஆன மாதிரி இருந்தது. அவர் பார்க்குறதுக்கு சில நாட்களாக தூங்காமல் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தார். அவரோட யூனிஃபார்ம் ஃபுல்லாக ஒரே அழுக்காக தூசியாக இருந்தது. அவரோட ஃபேஸுமே அழுக்காக தான் இருந்தது. ஆனால் அந்த அழுக்கு தூசிக்கு இடையிலையும் அவரோட கண்களில் இருந்த இரக்கத்தை நான் பார்த்தேன். அந்த ஆர்மி ஆஃபீஸர் அவர் தன்கிட்டேயே பேசிக்கிறது மாதிரி ரொம்ப சாஃப்டாக சொன்னார். சில நாட்களாக எங்கள் ஆட்கள் வந்து இங்கேருந்து இந்த இடிபாடுகள்லாம் கலைஞ்சி வேலை பார்த்துட்ருக்காங்க. அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செஞ்சுட்டாங்க. நாளைக்கு விடிஞ்சதும் இதே மாதிரி இன்னொரு கிராமத்துக்கு நாங்கள் போகணும். அப்புறம் அதுக்கு அடுத்த ஒரு கிராமம். மலைகளுக்கு இடையில் சூரியன் அஸ்தமனமாகிறத அவர் பார்த்தாரு. கீழே அந்த பள்ளத்தாக்கில் வரிசையாக புணங்களை வந்து வச்சு எரிச்சிட்டு இருந்தாங்க. அவர் ஏதோ முணுமுணுத்தாரு. முணுமுணுத்துட்டு தலையை குலுக்கிட்டு திரும்பிட்டார். எனக்குள்ள ஒரு பெரிய அவநம்பிக்கை சூழ்ந்துச்சு. எங்கள் வீட்டோட இடிபாடுகளுக்கு மத்தியில் நான் அங்கேயே அப்படியே இருந்தேன், அப்படியே அழுதுகிட்டே இருந்தேன். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த ஆர்மி ஆஃபீஸர் திரும்ப வந்தார். அவர் கூட 3 சோல்ஜர்ஸ் வந்தாங்க. மண்வெட்டி, கடப்பாரை எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. எந்த வார்த்தையும் பேசாமல் அவங்கெல்லாம் போய் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அந்த இடிபாடுகளை, அந்த குப்பைகளை களையிற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ரொம்ப கடினமாக உழைச்சாங்க. இப்போ தான் சூரியன் அஸ்தமிச்சிருச்சுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதனால் ரொம்ப இருட்டாக இருந்தது. யாரோ ஒருத்தர் வந்து பெட்ரோமாக்ஸ் லைட் எடுத்துகிட்டு வந்தாங்க. 2 மணி நேரம் கழித்து ஒரு சோல்ஜர் வந்து சார் அப்படின்னு கூப்பிட்டாரு. அவர் ஒரு சின்ன வெற்றிடமான இடத்துக்கு நடுவில் நின்னார். அந்த இடத்துல சுவர் வந்துட்டு ஒரு குகை மாதிரி ஆயிருந்தது. என்னால் அது என்னன்னு சொல்லிட்டு உணர முடிஞ்சுது. அதாவது என்னால் அதை ரெகக்னைஸ் பண்ண முடிஞ்சுது. அதுக்கு கீழே ஒரு சின்ன கால் பாதம் தென்பட்டுச்சு. அந்த சோல்ஜர்ஸ்லாம் அந்த இடத்த கிளியர் பண்ணிவிட்டு அந்த கதவை தூக்குனாங்க. யாரோ ஒருத்தர் சொன்னார், அவள் உயிரோடு இருக்கா. அது வந்து ஒரு பெரிய மிராக்கிளாக இருந்துச்சு. அவள் அந்த குவியலுக்கு, அதாவது அந்த இடிபாடுகளுக்கு இடையில 106 மணி நேரம் புதஞ்சு கிடந்தா. அந்த பூகம்பத்திலிருந்து, குளிரான அந்த ராத்திரிகள்லேருந்து, அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற அந்த காட்டு விலங்குகள் கிட்டேருந்து தப்பிச்சு அவள் உயிர் வாழ்ந்திருக்கா. அந்த ஒரு உற்சாகம் போய் அந்த சோல்ஜர் கொஞ்சம் சூடான பிளாங்கெட்டில் அவளை சுற்றி, அங்கே டென்ட் அடித்து டெம்ப்ரரி ஹாஸ்பிட்டல்லாம் உருவாக்கி வச்சுருந்தாங்க இல்லையா, அங்கே தூக்கிட்டு போனார். பூலி பொழைச்சிக்கிட்டா, பூலி உயிரோடு இருக்கா. அடுத்த நாள் நான் அந்த ஆர்மி ஆஃபீஸருக்கு தேங்க்ஸ் சொல்கிறதுக்காக போனேன். ஆனால் அவர் கிளம்பியிருந்தார். எனக்கு அவரோட பேர் கூட தெரியாது. நானும் என் தங்கச்சியும் எங்கள் அங்கிளோட இருக்கிறதுக்காக போயிட்டோம். சீக்கிரமே எனக்கு வந்து பானிபட்க்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு தாபாவில் வேலை கிடைச்சிது. பூலி அங்கேயே தங்கியிருந்தா. அவள் ஸ்கூல் போக ஆரம்பித்தா. அந்த ஆர்மி ஆஃபீஸருக்கு ஒரு நன்றி சொல்லாதது எனக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருந்தது. நான் ஒரு நாள் அவரை திரும்பி பார்ப்பேன் அப்படின்னு நம்பிக்கையோடு இருந்தேன். நான் ஒவ்வொரு தடவையும் ஆர்மி பீப்புளை பார்க்கும்போதெல்லாம் இது அவர் தான் அப்படின்ற நம்பிக்கையோடு பார்ப்பேன். மாதக்கணக்காக எல்லா கூட்டத்துலேயும் நான் வந்து அவரை தேடினேன். அண்ட் ஒரு நாள் நான் அவரை கண்டும் பிடிச்சேன். அது ஒரு குளிர்கால இரவு. அந்த நேரத்தில் எங்கள் கடைக்கு முன்னாடி ஒரு ட்ரக் வந்து நின்றுச்சு. அந்த ட்ரக்கிலேருந்து ஒருத்தர் இறங்கி வந்தார். அவர் பார்க்குறதுக்கு ஏற்கனவே பார்த்த மாதிரி, அதாவது முன்னாடியே தெரிஞ்ச மாதிரி இருந்தார். அவர் லைட்டுக்கிட்ட வந்ததுன்னு தான் நான் நல்லா பார்த்தேன், இது அவர் கிடையாது, கிட்டத்தட்ட அவர் மாதிரியே இருக்கிற வேற யாரோ ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவரும் ரொம்ப டயர்டாக இருந்தார்.
அவர் என்கிட்ட வந்து ஒரு கப் டீ கேட்டார். நான் அவருக்கு டீ போட்டு கொடுத்தேன். அப்படி அவருக்கு டீ சர்வ் பண்ணும்போது எனக்குள்ளே அப்படியே இதமாக இருந்தது. எனக்கு அப்படியே ஒரு வித்தியாசமாக அப்படியே லேசாக ஃபீல் ஆச்சு. இது ஒரு மகிழ்ச்சி உணர்வு. டீ குடிச்சிட்டு அவர் வந்து பைசா கொடுக்க வந்தார். ஆனால் அப்போ நான் அந்த காசை வாங்கிக்கல. அடுத்த நாளும் இதே தான் நடந்தது. டெய்லி இந்த மாதிரி நான் யாரையாவது பார்ப்பேன். முழுசாக முன்ன பின்ன அறிமுகம் இல்லாத ஒருத்தர், ஒரு சோர்வான பயணி. இந்த மாதிரி டெய்லி நான் யாரையாவது பார்க்கும்போது எனக்கு அந்த ஆர்மி ஆஃபீஸர் ஞாபகம் தான் வரும். அந்த ஆர்மி ஆஃபீஸர் எல்லா இடத்துலையும் இருந்தார்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்தது. அந்த மாதிரி வரவங்களுக்கு நான் டீ கொடுக்கும்போதெல்லாம் எனக்குள்ளே அப்படியே ஒரு மகிழ்ச்சி அலையடிக்கும். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த பானிபட் பக்கத்தில் ஒரு தாபாவில் வேலைக்கு போனேன்னு சொன்னேன் இல்லையா, 1 மாதம் கழித்து நான் அந்த வேலையை விட்டுட்டேன். அந்த மலைப்பகுதிக்கே திரும்பி வந்துட்டேன். அந்த தாபா ஓனருக்கு அப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருக்கும். ஏன்னா கஸ்டமர் சாப்பிட்டதும் பில் கொடுக்க மறந்து போகிற ஒரு வெயிட்டரால் அவருக்கு ஒரு யூஸும் இல்லை இல்லையா. அதாவது இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த ஆர்மி ஆஃபீஸர் மாதிரி டயர்டான ட்ராவலர் யாரையாவது, இல்லை முன்ன பின்ன தெரியாத டயர்டாக இருக்கிற ஒருத்தரை பார்த்தா இவர் ஃப்ரீயாகவே டீ கொடுத்துட்றாரு இல்லையா. இந்த மாதிரி ஃபுட்டு டீலாம் ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருந்தால் அது ஓனருக்கு நஷ்டம் தானே. அதை தான் இந்த இடத்துல மீன் பண்ணுறாங்க. இவர் வேலையை விட்டு வந்ததுனால அந்த ஓனருக்கு சந்தோஷம், நிம்மதி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நான் என்னோடய சொந்த கடையை வச்சுருக்கேன். நான் அமைதியாக இருக்கேன். இதோ உங்கள் பஸ் வந்துடுச்சு சார். இல்லை காசு வேணாம், நீங்கள் பார்க்க ரொம்ப டயர்டாக இருக்கீங்க. நான் உங்களுக்கு கொடுத்ததெல்லாம் ஒரு கப் டீ தான். ஒரு வேளை இது இந்த கார்வாலே பெஸ்ட்டு டீயாக கூட இருக்கலாம், அப்படி இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் இந்த சின்ன சேவையை செஞ்சதுனால நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். சேஃபாக போயிட்டு வாங்க சார், கடவுள் உங்களோட இருப்பார். இதோட இந்த எர்த்குவேக்ன்ற ஷார்ட் ஸ்டோரி முடியுது. இந்த கதையோட ஒன்லைன் என்னன்னு பார்த்தா, பிரிட்ஜ் அவருடைய ஃபேமிலியை அந்த நிலநடுக்கத்தில் பறி கொடுத்துருப்பாரு. கடைசியாக அவரோட தங்கை பூலி மட்டும்தான் உயிரோடு இருப்பாங்க. தன் தங்கச்சியை காப்பாற்றின அந்த ஆர்மி ஆஃபீஸருக்கு ஒரு நன்றி கூட சொல்ல முடியலையே அப்படின்னு வருத்தப்படுவார் பிரிட்ஜ். அந்த ஆர்மி ஆஃபீஸருக்கு நன்றி செலுத்துகிற விதமாக எப்போ யாராவது ரொம்ப சோர்வான ஒரு பயணியை பார்க்குறாரோ, இல்லை முன்ன பின்ன தெரியாத ஒருத்தரை பார்க்குறாரோ, அவங்களுக்கு தன்னால் முடிஞ்ச உதவியை செய்வார். அந்த அவர் கடையிலேருந்து டீ போட்டு கொடுப்பாரு. இதுதான் இந்த ஸ்டோரி.